Hello, hi, welcome back to my channel. This is Mr.Transporter. என்ன மக்களே எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க இந்த ஒரு கம்பெனில லோட் ஏத்த வந்தோம். ஸோ இது என்னன்னாக்கா நம்ம டியூப் லைட் வருது இல்லைங்களா, அந்த லைட்டுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் வரும் இல்லைங்களா, ரெண்டு மூடி. ஸோ அந்த மூடி தான் இது, அந்த கேப்பு. ஸோ தார்பால் லோடு ஏற்றியாச்சு. லோடு ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது. ஸோ வண்டி ஃபுல்லாகிடும்னு சொல்லிட்டு வந்தேன். பாருங்கள் ரோடு ரொம்ப கம்மியாக இருக்குது. இன்னொரு பார்ட் லோடு போட்டு தான் போகணும். சரி இதுக்கும் தார்பா போட்டுட்டு இங்கேருந்து கிளம்பிட்டு ஒரு 2 நாள் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அப்போ தான் கிளம்பணும். இப்போ நம்ம ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பிவாடியில் இருக்கோம். பிவாடி. ஸோ இதுதான் அந்த ஃபேக்ட்ரி. தார்பால் போட்டுட்டு ஆஃபீஸ் போயிட்டு அப்புறம் வேறு லோடு ஏற்றதா என்னென்னு பார்த்துட்டு அப்புறம் கிளம்பும்போது சொல்கிறேன், சரிங்களா? ஸோ மக்களே லோடு ஆயிடுச்சு. இது அந்த ஃபேக்ட்ரி. இந்த மெட்டீரியல் தாங்க அங்கே தயாரிக்கிறானோ தெரியுதுங்களா? ரிஜெக்ஷன் மெட்டீரியலாம் இது. ஆக்சுவலாக இது வரைக்கும் பார்த்தீங்களா, அந்த குண்டு பல்ப் மாதிரி இருக்குது பாருங்க. இந்த பார்த்தீங்களா, இந்த குண்டு பல்ப் மாதிரி இருக்குல்ல, இதுதான் வந்து தயாரிக்கிறானுங்க இங்கே. இது உள்ள தனித்தனியாக இருக்குது, சரிங்களா? ஓகே ஓகே. இது வந்து இதுலேருந்து கட் பண்ணி எடுத்த வேஸ்டேஜ். இது இந்த இருக்குது பாருங்க, பையன் எடுத்து காட்டுறான் பாருங்க. பார்த்தீங்களா, இதுதான் வந்து மெட்டீரியல். உள்ளே கூப்பிட்றான் பையன், பின்னாடியே போவோம் வாங்க. பார்த்தீங்களா காயிலாக இருக்குது. இந்த காயிலேருந்து தான் அந்த ஸ்டீல் ஐட்டம் வருது இல்லைங்களா உள்ளே, அது தயாரிக்கிறானுங்க பாருங்க. மிஷின் காட்டுறான் பாருங்க. ஆச்சா, அதெல்லாம் இது மிஷினு. இந்த ப்ராடக்ட் ஃபுல்லாக தயாரிக்கிற மிஷின் போடுதுங்க, தெரியுதுங்க? பாருங்க இந்த கப்புலாம் தெரியுதுங்களா, அதில் லாக் பண்ணுற கப்பு இதெல்லாம், சரிங்களா? அந்த பல்புக்கு வருது, அந்த எல்இடி பல்பு ஏன்னா எல்இடி பல்புக்காக கேஸ், அந்த எல்இடி பல்புக்கான கேஸ். இது பெரிய ஃபேக்ட்ரி தான், மோல்டிங் மிஷின் தான் அது. ஸோ ஓகே மக்களே வாங்க போவோம். ஸோ வண்டி எடுத்துகிட்டு அப்புறம் விலாக கன்டினியூ பண்ணுவோம், ஓகே? ஸோ ஓகே மக்களே, ஏற்றி முடிச்சாச்சு லோடு, தார்ப்பெல்லாம் கட்டியாச்சு. ஸோ அவனுள்கிட்ட பாய் சொல்லிட்டேன், பையாங்கிட்டையும் பாய் சொல்லியாச்சு. ஸோ கிளம்பியாச்சு. இப்போ கேட்டுக்கு போனோம், பில்லு ரெடி ஆகிடுச்சான். ஸோ கேட்டில் போய் பார்த்துட்டு பில்லை வாங்கிட்டு கிளம்ப வேண்டியதான். எப்படி பார்த்தா ஒரு 4-5 டன் வரும், 4 டன் வரும்னு நினைக்கிறேன். அப்படிதான் இருக்கு லைட் வெயிட்டா. ஸோ நம்ம பையா கேட்டில் தான் நின்றுருக்கான். போயிட்டு வந்து கன்டினியூ பண்ணுறாங்க, என்ட்ரி முடிச்சுட்டு வரேன். ஸோ பில்லு இங்கே கிடையாதான், பில்லு இன்னொரு இடத்துல இருக்குது. அங்கே போயிட்டு பில் மாற்றணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க இன்னொரு கம்பெனியாண்ட. ஸோ அங்கே போயிட்டு பில்லை மாற்றிட்டு ஆஃபீஸ் போவாங்க. ஸோ ஹலோ மக்களே, நம்ம ரெகுலராக வர ஒரு கடை இந்த ஆஃபீஸ் வந்தாவே. ஸோ அங்கே தான் போயிட்டுருக்கோம். தலைவன் சமோசா வேறு லெவலில் போடுவான். ஓ பையா, தலைவன் சமோசா சூப்பராக போடுவான் பாருங்க. சும்மா வேறு லெவலில் போட்டுன்னு பாருங்க. கொதிக்குதுங்களா? இங்கே சூப்பராக போடுவான் சமோசா. ஆள் வேறு லெவலில் முறுமுறுன்னு சூப்பராக இருக்கும். எந்த சட்னி கிட்னி எதுவுமே தொட்டு தேவையில்ல, ஆனால் நல்லா செய்வான் சமோசா கிமோசா எல்லாமே. இது ஒரு சின்ன பெட்டி கடை தான், முறையான கடை இது. நான் இந்த ஆஃபீஸ் வந்தாவே ரெகுலராக இங்கே தான் வந்து டீ குடிக்கிறது எல்லாமே. டீயும் சூப்பராக போடுவான் தலைவன். வருவான் அந்த வரான் பாருங்க, அவன் தான் நம்ம கடையோட ஓனர். அது பாருங்க பையா, ஹாய். சொல்லிட்டான். ஸோ மக்களே அடுத்தது பாட்டோட ஏற்ற வந்துட்டேங்க ஹைதராபாத்துக்கு. ஸோ இதோ ஏற்றிட்டு இருக்காங்கல்ல கொஞ்சம் மெட்டீரியலு பின்னாடி மட்டும், அது மட்டும் தான் மெட்டீரியலு. ஸோ இதுதான் இருக்கிற மெட்டீரியல் மொத்தமாகவே கொஞ்சம் உள்ளேருந்து வருதுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பின்னாடி ஏற்றுற மெட்டீரியல் மட்டும் தான். போகிற வழியில் ஹைதராபாத்தில் இறக்கிட்டு ஸோ நேராக போக வேண்டியதான். பாருங்கள் மக்களே, பக்கத்தில் லோடு ஏற்றுற இடத்துல ஒரு பில்டிங் ஒன்று கட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பில்டிங் மேலே அந்த எப்படி வைக்கிறான் பாருங்களேன், மேலே ஏறி குரங்கு மாதிரி தொங்கிட்டு இருக்காங்க. யாருங்க அவன் பாருங்களேன், எவ்வளோ ஹைட்டில் இருக்கிறான். எனக்குலாம் கை காலெலாம் நடிங்க போயிடுங்க. பாவி
எல்லா இடத்துலையும் அப்படி தாங்க, அவனுக்கு ஃபுல்லாக அப்படி தான் ரெடி பண்ணுறான் நம்மளுதுங்க. சரி, நம்ம வண்டி சொப்பன சுந்தரில் லோடு ஏற்றிட்டு இருக்காங்க. சரிங்க, லோடு ஏற்றிட்டு கிளம்பும் போது கன்டினியூ பண்ணுவோம். ஸோ நம்ம ஆக்சுவலாக பார்த்தா லோடு ஏற்றிட்டு கிளம்பிட்டோம். அந்த பார்ட் லோடு எல்லாம் செட்டிங் போட்டு கணக்கும் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். ஸோ எல்லாரும் வந்து ஒரு கொஸ்டின் கேட்டுட்டு இருக்கீங்க, எவ்வளோ செலவாகுது என்ன இந்த மாதிரி டீட்டெயில்னு. ஏற்கனவே நான் நிறைய உங்களுக்கு டீட்டெயில் சொல்லியிருப்பேன் நான். ஸோ சப்போஸ் வீடியோஸ் நிறைய பேர் பார்க்கலன்னு நினைக்கிறேன். எல்லாருமே ஏதாவது ஒரு வீடியோ பார்த்துட்டு அடுத்தது வந்து கொஸ்டின் அதிகமாக கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ நான் சொன்ன கொஸ்டினுக்கே திரும்ப பதில் சொல்ல முடியாது, எல்லாரும் டென்ஷன் ஆகிடுறாங்க இருக்கிறவங்களாம். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு டவுட் அப்படிதான் இருக்குதுன்னா என்னுடைய பஞ்சாப் சீரியஸ் இருக்கும். ஸோ பஞ்சாப் சீரியஸ் போய் பாருங்கள். ஒரு 13 வீடியோ கிட்ட போட்டிருப்பேன். அந்த 13 வீடியோவும் பார்க்கறதுக்கு சாதாரண வீடியோ ஃபர்ஸ்ட் நான் ஆரம்பிச்சதுனால ரொம்ப பெருசாக இருக்காது, கொஞ்சம் வீடியோ அப்படி தான் இருக்கும். ஆனால் அதில் பயங்கரமான இன்ஃபர்மேஷன் சொல்லியிருப்பேன், நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். பார்த்துட்டு மேலும் உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் இருக்கும். அது டெலகிராம் குரூப்போட லிங்க். அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டு எனக்கு நீங்கள் பர்சனலாக மெசேஜ் பண்ணாலும் சரி, குரூப்பில் மெசேஜ் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் வாய்ஸ் நோட் கூட போடுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்லியிருப்பேன், கண்டிப்பாக சொல்லுவேன். ஸோ என்ன கொஸ்டின் இருக்கோ ஃபர்ஸ்ட் அந்த வீடியோலாம் பார்த்துருங்க. நீங்கள் வீடியோ பார்க்கணுன்றதுக்காக நான் சொல்ல, எனக்கு வியூஸ் வரணுன்றதுக்காக சொல்ல, அதில் நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு இருக்கிற டவுட்டை நீங்கள் உடனே நிவர்த்தி பண்ணிக்கலாம். அதனால தான் நீங்கள் அதை போய் வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு திரும்ப வந்து அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டு எனக்கு கேளுங்க. அதில் உங்களுக்கு மீதி இருக்கிற டவுட் ஏதாவது இருந்தது, சப்போஸ் ஏதாவது விட்டுருந்தேன்னா அதுக்கும் நான் பதில் சொல்கிறேன். ஸோ ரெண்டாவது, என்னை யாராவது இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ண நினச்சிங்கன்னா நம்மளுக்கு இன்ஸ்டாவுடைய ஐடி, நம்ம மிஸ்டர் டிரான்ஸ்போர்ட்டருக்கான இன்ஸ்டாவுடைய ஐடி வந்து ஸோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை கிளிக் பண்ணி லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கங்க. ஏன்னா நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, எப்போ இருப்பீங்கன்னு சொல்லிட்டு அதில் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ அதனால் வந்து நீங்கள் என்னை இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணிங்கன்னா என்னை யாராவது மீட் பண்ணணும்னு நினச்சினா கூட நான் எங்கே இருப்பேன்றது உங்களுக்கு எப்போவுமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த லோடெல்லாம் செட்டிங் பண்ணிட்டு கிளம்பிட்டோம். ரெண்டாவது, நிறைய பேர் கேட்ட கொஸ்டின் என்ன, எவ்வளோ செலவு என்ன ஏதுன்ற மாதிரி. ஸோ இந்த சீரியஸ் முடிஞ்ச உடனே நான் வந்து மொத்தமாக அந்த செலவு எவ்வளோ ஆச்சு, நான் எப்படி கணக்கு கொடுக்குறேன், இப்போ ஓனர்கிட்ட எப்படி கணக்கு கொடுக்குறேன், இல்லை எப்படி வந்து நான் எவ்வளோ கணக்கு எப்படி எழுதுறேன் அப்படின்ற டீட்டெயிலெலாம் கொஞ்சம் நான் மற்றவங்க எழுதுகிற மாதிரி எழுத மாட்டேன். நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எழுதுவேன். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு புரியும், இது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ நான் அது எப்படி எழுதுறேன், நான் எப்படி கணக்கு கொடுக்குறேன் அப்படின்ற டீட்டெயில் உங்களுக்கு சொல்கிறேன். ரெண்டாவது, ஸோ ஆஃபீஸில் எப்படி கமிஷன் பேசிக் வாங்குறாங்க அதெல்லாம் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், 5% கமிஷன் சொல்லிட்டு. ஸோ அது எப்படி வாங்குறாங்க அண்டு வந்து கமிஷன் பில்லாம் எப்படி வந்து ரெடி பண்ணுவாங்க, எப்படி கணக்கு போடுவாங்க அப்படின்ற டீட்டெயிலையும் நான் உங்களுக்கு கடைசியாக வந்து கிளைமேக்ஸில் ஸோ இந்த சீரியஸ் முடிஞ்ச உடனே நான் உங்களுக்கு ரிலீவ் பண்ணுறேன். ஸோ இந்த சீரியஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அதை சொல்ல முடியும். ஏன்னா எப்போ எவ்வளோ செலவாச்சுன்னு சொல்லிட்டு பாட்டிலே சொல்ல முடியாது இல்லைங்களா. ஸோ முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ ஆக்ரா ரோடு டச் பண்ண போகிறோம். பல்வேல் வந்து ஒரு கிட்டத்தட்ட பல்வேல் வந்து ஒரு 10 கிலோமீட்டர் பக்கம் இருக்குது. ஸோ நம்ம சோனா வந்து நம்ம இருந்த இடத்துலேருந்து சோனா வந்து தான் ஏறுவோம். சோனான்றது ஹரியானாவில் இருக்குது, இந்த பல்வேலும் ஹரியானாவில் தான் இருக்குது. ஸோ நம்ம ஏற்றின இடம் எல்லாமே வந்து பீவாடி ராஜஸ்தான். ஸோ அங்கேருந்து ஏற்றிக்கிட்டு நேராக பீவாடியிலேருந்து சோனாவிலேருந்து அந்த எக்ஸ்பிரஸ் வே, ஈஸ்டர்ன் எக்ஸ்பிரஸ் வேன்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ இந்த எக்ஸ்பிரஸ் வே ஏறிட்டிங்கன்னா அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டர் ஸ்ட்ரைட்டாக ஒரே ரோடு தான். நீங்கள் வந்துட்டே இருந்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் போயிட்டு ஒரு லெஃப்ட்டு கீழே ஏறினா யூட்டன் மாதிரி போட்டு கீழே இறங்கும். ஸோ அது வந்து இதாபாத் டு ஆக்ரா போகிற மெயின் ஹைவே, அது மதுரா வழியாக. ஸோ அந்த வழியில் வந்து நீங்கள் பிடிச்சிட்டிங்கன்னா ஸ்ட்ரைட்டு ஒரே ரோடு தான், ஒரே ஸ்ட்ரெச்சு, மதுரா ஆக்ராஸு ரைட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரே ரோடு, குவாலியர் ரோடு தான். ஸோ நம்ம போயிட்டே இருக்க போகிறோம். நிறைய ஒரு மாதிரியா லைட்டிங்காக இருக்குது இல்லை. ஸோ நைட் டைமாக இருக்குது, உங்களுக்கு ரொம்ப போர் அடிக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பகல்லையும் நம்ம vlog கண்டினியூ பண்ணுவோம், நைட்டும் கண்டினியூ பண்ணுவோம். முடிஞ்ச அளவுக்கு எங்கெங்கெல்லாம் எடுக்க முடியுதோ அங்கெல்லாம் எடுத்துறேன். ஸோ ஏற்கனவே நீங்கள் பார்த்த வீடியோலாம் எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இப்போலாம் வந்து கமெண்ட் பண்ணுறது ரொம்ப குறைஞ்சிச்சு. அதே மாதிரி வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணாமல் போயிடுறீங்க. லைக்கை விட சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க மக்களே. போகிறத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. ஸோ மக்களே, ஆக்சுவலாக நம்ம லலித்பூர் வந்துட்டோம். ஸோ லலித்பூர்ன்றது யூபியில் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த மெயின் ரோட்லேருந்து உள்ளே வருது. இது பெட்ரோல் பம்பு. இந்த பெட்ரோல் பம்பு தான் ரெகுலராக அடிப்போம். இந்த தமிழ்நாட்டு வண்டிங்கெல்லாம் அதிகமாகவே இருக்கும். பார்த்தா தெரியும் உங்களுக்கு, ஃபுல்லாக நிற்கிது இல்லைங்களா. இங்கே தான் வந்து எல்லாமே டீசல் அடிப்போம். ஸோ டீசல் போய் பார்ப்போம். டீசல் அடிச்சுட்டு இருக்கானுங்க வண்டி. என்ன தமிழ்நாட்டு வண்டி நிற்கிதா, இங்கே தமிழ்நாட்டு வண்டிக்கு நிற்கிதா. அப்படியே வந்தோன்னா
டேங்க் ஃபுல்லாக அடிச்சுட்டு இருக்காங்க. ரேட் 87. ஓகே மக்களே, டீசல் அடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு 1 hour, வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ முடிச்சுட்டு கிளம்பும் போது கன்டினியூ பண்ணுவோங்களாக்க. ஹலோ மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ டைம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா 6:10 ஆகுது. இப்போ ஈவினிங் டெல்லியில் லோட் பண்ணிவிட்டு திரும்ப கரெக்டாக போயிட்டுருக்கோம். ஸோ போகிற வழியில் ஹைதராபாத் ஒரு டெலிவரியும், தளபதி சமுத்திரம் அப்படின்ற திருநெல்வேலி மாவட்டத்தில் தளபதி சமுத்திரம்னு ஒரு ஏரியா. ஸோ அங்கேயும் தான் டெலிவரி கொடுக்க போகிறோம். அதுக்கு நடுவில் நம்ம ஃபுல்லாக போகிற மாதிரி தெரியல. ஹைதராபாத்தில் லோடு இறக்கிட்டு திரும்ப ஒரு பார்ட் ஒன் செட் பண்ணலான்ற ஐடியாவில் இருக்கேன். இப்போ பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குது. ஈவினிங் சன்ரைஸ் அதுவுமா சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ சன் தான் ஒளிஞ்சிட்ருக்காரு அந்த மரத்தை தாண்டி, அந்த மலைக்கு அந்த பக்கம். இங்கே பார்ப்போம். சன்ரைஸ் வேற லெவலில் இருக்கு. நான் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கு. பாருங்க மக்களே, இயற்கை நமக்கு என்ன கொடுக்கல, எல்லாமே கொடுத்துருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. எப்படி பார்த்தாலுமே அந்த ஈவினிங் டைம் சன்ரைஸ், மார்னிங் அண்ட் சன்ரைஸ், மதிய டைமில் மட்டும் தாங்க கொஞ்சம் வண்டி ஓட்ட கடுப்பாக இருக்குது. வெயில் பயங்கரமாக இருக்குது, கொச்சி கொளுத்துதுங்க வெயில். அதுதான் ரொம்ப டென்ஷனாக இருக்குது. மற்றபடி எல்லாம் சூப்பரு. ஒரு சின்ன ஹில் ஸ்டேஷன் மாதிரி, ஒரு சின்ன காடு மாதிரி வருது. வேற லெவலில் இருக்கு எல்லாமே பார்க்கறதுக்கு. மக்களை போயிட்டே பார்ப்போம், சரிங்களா? இன்னும் நிறைய இடங்கள் நிறைய பேசுவோம், நிறைய விஷயங்களை பேசுவோம். ஸோ கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு என்ன டவுட்ஸோ அதை கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணாதான் நான் வந்து அதுக்கு ஏதாவது நம்ம கேள்விக்கு என்ன பதில்னு ஒரு பிளேலிஸ்ட் ரெடி பண்ணோம். அதில் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணி கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் யாருமே கமெண்ட் பண்ணி கொஸ்டின் கேட்கறது இல்லை, ஏன்னு தெரியல. ஸோ உங்களுக்கு இருக்கிற டவுட்ஸை நீங்கள் எல்லாருமே வந்து இப்போது டைரெக்டாக எல்லோரும் வந்து டெலகிராம் குரூப்பில் கேட்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருமே டெலகிராம் குரூப் வந்துட்டீங்க. ஸோ அதனால் விட்டுட்டிங்களோன்ற மாதிரி எண்ணம் எனக்கு. அதெல்லாம் இல்லை, நீங்கள் எப்போவுமே உங்கள் கொஸ்டினை கேளுங்க. அது உங்களுக்கு மட்டும் இல்லை, மற்றவங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும். ஸோ நம்ம அதை ஒரு பிளேலிஸ்டாகவும் ரெடி பண்ணுவோம், சரிங்களா? யாருமே இல்லைங்க வண்டி அந்த இருக்குது. ஸோ எம்பி பார்டர் செக் போஸ்ட் வந்துட்டோம், சரிங்களா? பார்டர் பாஸ் பண்ணிவிட்டு